இது மாரிகுப்பம் குப்பம் வழிக்கான ரயில் தடம். நாம் அடிக்கடிக்கு வீடியோவை பதிவிட்டுன்னு இருக்கிறோம். இப்போ நாம் பார்க்குற இடம் வந்துட்டு ஆந்திராவையும் கர்நாடகத்தையும் இணைக்கக்கூடிய இடம். அதாவது கர்நாடகா பார்டரிலும் ஆந்திரா பார்டரும். இப்போ இந்த பிரிட்ஜு அண்டர் பாஸ் பிரிட்ஜ் கட்டின்னு இருக்கிற இடம் வந்து முழுமையாக ஆந்திராவுக்கு சேர இடம். நம்ம முதல்ல பார்த்தோமே அந்த வழி வந்துட்டு கர்நாடகாவும், இது வந்து முழுமையாக ஆந்திரா சேர்ற இடம். இவ்வளோ மாரிகுப்பத்துலேருந்து குப்பை வரைக்கும் நிறைய அண்டர் பாஸ் பிரிட்ஜுங்க கட்டுறாங்க. ஆனால் இந்த பிரிட்ஜு மட்டும் ஒரு விசேஷமான பிரிட்ஜு. எல்லா இடத்துலையும் கட்டியிருக்கிற அண்டர் பாஸ் பிரிட்ஜுங்களில் பிரிட்ஜு கீழே வண்டிங்க வாகனங்க போவோம். ஆனால் இந்த பிரிட்ஜு வந்துட்டு கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா ட்ரெயினே வந்துட்டு இந்த பிரிட்ஜுக்கு உள்ளே தான் போய் ஆந்திரா வழியாக வெளியே போவோம். இந்த பிரிட்ஜு கட்டி முடிக்க இன்னும் 3 மாதம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நாம் காட்டியிருந்தோம் இது பள்ளம் பண்ணுறது எல்லா வேலையும் செய்கிறது காட்டியிருந்தோம். இப்போ முழுமையாக ஆந்திரா பார்டருக்குள்ளே நாம் இருக்கிறோம். இது பாருங்கள், இந்த கல் ரயில்வே கல். இது வந்து ஆந்திராவில் நட்டு வச்சுருக்கிற கல். இப்போ இந்த பிரிட்ஜு கட்டி முடிச்சதுக்கு பக்கத்தில் ஒரு பிரிட்ஜு கட்ட போகிறாங்க. ஏன்னா வழித்தடம் இல்லாதனால ஒரு பக்கம் வழி பண்ணி விட்டுருக்குறாங்க. இது ரொம்ப பலமான பிரிட்ஜாக இருக்குதுங்க. இந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் ட்ரெயின் போக போகுது. இதுக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம பதிப்பிட்டுன்னு இருக்கிறோம். இன்னும் ஆந்திராவில் வேலை ஆரம்பிக்கப்படலைன்னு. இது 5.8 கிலோமீட்டருக்கான முழுமையான வேலை. இது சில இடத்துங்களில் ரயில்வே தண்டவாளம் அமைக்கிற வேலையாக நடந்துன்னு இருக்குது. அதையும் நாம் இந்த வீடியோவில் பதிவிடுறோம். மாரிகுப்பம் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இன்னும் அதிகமான வேலைங்க இருக்கிறதுனால அந்த வேலைங்களும் நடந்துன்னு இருக்குது. தொடர்ச்சியாக வேலைங்க நடந்துருக்கு. பெரிய பெரிய பிரிட்ஜுங்க வந்துட்டு இன்னும் முழுமையடையாத ஒரு சூழ்நிலை கட்டினே இருக்கிறாங்க. இன்னும் இந்த 5.8 கிலோமீட்டருக்கான வேலை இன்னும் 6 மாதம் இல்லை 7 மாதம் முழுமையடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிசாநாத்தையும் பேட்ராயனப்பள்ளி மலையை இணைக்கக்கூடிய இடம். இது ஆந்திரா கர்நாடகா பார்டரை இணைக்கக்கூடிய இடம். ரொம்ப பலமான வேலைங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வேலைங்க ரயில்வேல நடக்கிறது ரொம்ப அபூர்வம். அதுவும் இந்த வேலைங்க ரொம்ப பொறுமையாக நடத்தின்னு இருக்கிறாங்க. இந்த முழுமையாக ஆந்திராக்குள்ளே நடந்துன்னு இருக்கிற வேலை. இதுக்கப்புறமா ஆந்திராவுக்குள்ளே நுழைய போகிறது அது எப்போ ஆரம்பிக்குவாங்கன்னு தெரியலங்க. இப்போ இந்த இடம் நம்ம மேலே போய் பார்க்கும்போது ரயில்வே தண்டவாளங்க ஒரு 2 இல்லை 3 கிலோமீட்டருக்கு இந்த ரயில்வே தண்டவாளங்க அமைச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நேயர்களுக்காக நாம் எஸ்எஸ்டியில் அடிக்கடி பதிவிட்டு இருக்கிறோம். அடுத்த பதிவு விரைவில் வரும். இப்போ நம்ம மேலே போய் பார்க்க போகிறது ரயில்வே தண்டவாளம் அமைச்சிருக்கிற தடத்தை நாம் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.